character, knowledge, confidence. Yes, okay, higher secondary school. Curriculum Park. I love my school. It's okay. Best of the best is okay. Bright future means it's okay. Quality education, it's okay. Knowledge forever, last forever. Take two friends to see, see for sure. Lovely teachers, dance for wisdom. What's the culture, be the data. I love my school, it's okay. Best of the best is okay. Bright future means it's okay. Quality education, it's okay. Admission is going on from pre-KG to 12th standard. Group A1A, Maths, Physics, Chemistry, Biology. Group A1B, Physics, Chemistry, Computer Science and Biology. Group A2, Maths, Physics, Chemistry and Computer Science. Group A3, Accountancy, Economics, Commerce and Computer Application. SRK Higher Secondary School, 45/7, Dillianur Main Road, Karikalambakkam, Puducherry 7. Good afternoon, students. Today we are going to start our second revision. Though it is a second revision, we are going to start a full revision test. So we have to complete all the lessons in our exam. So we already see all the 6 chapters in our examination, last portion. So today we are going to start our 7th through 12th chapters. Now starting 7th chapter. 7th chapter is body fluid and circulation. In body fluid and circulation, we see body fluids. What are all the different types of fluids present in our body? Then next one, human circulatory system, 7.4. Then the next one, regulation of cardiac activity, 7.6. And the next one, the disorders of the circulatory system. These are all the only topics we see in chapter 7. Then come to our choose the best answer in 7.7. For first one, the answer is C. Bring interstitial fluid in blood. And the second one, first one, Mark answered C. Bring interstitial fluid in the blood. And the second one, answer is B. Fibrinogen. And the third one, mark it as a third one, not as fourth one. Third one is bilirubin. And the fifth one is hemoglobin is absent. Then come to next one. Sixth one, blood group. The C is the answer. Antigen on the surface of RBC. Then the seventh one is AB, C answer. Then the eighth one is fetal WBCs. Then ninth one is closure of semilunar wall. Then the 10th one is the total surface area of the capillaries is larger than the total surface of the arterioles. Then the next one, 11th one is O positive blood group. And the 12th one is protein synthesis. Very important one mark. Then the 13th one is greater than the hydrostatic pressure. Idu namma 12th 2 mark liyum kuda paakalam, greater than the hydrostatic pressure. Then the 14th one is 150. And the 15th one is relative lack of smooth muscles. And then A1 is aorta. You already see in your diagram of your heart. Then the sixth one, B1 is pulmonary trunk. I simply note it as here letters. See inside the book, you can see all these words. Then the C1 is pulmonary vein. And the D1 is left atrium. And the E is atrioventricular wall, AVV, atrioventricular wall. And the F is semilunar valve. And the G is septum. Other than this,
இது தவிர மீதி இருக்க எல்லா குவஸ்டின்ஸுமே இதில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் த குவஸ்டின்ஸ் ஆர் கிவிங் சிங்கிள் வேர்ட் ஆன்சர்ஸ். தென் கம் டு த நெக்ஸ்ட் சாப்டர், சாப்டர் 8. In chapter 8, we see about the 8.2 topic, human excretory system, and the 8.3, mechanism of urine formation in human, and the third one is regulation of kidney function, and the last one is 8.6, role of other organ in the excretion. Waste material nammaloada body la eppadi release aagudhu abindradha excretion mattum use panni adha vachi mattum adula enna enna organ involve aagudhu abindradha ஒவ்வொரு டாப்பிக்லையும் பார்த்துட்டு லாஸ்ட்டாக எக்ஸ்க்ரீஷனில் இன்னும் வேறு என்னென்ன எக்ஸிஸ்டட் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். நவ் கம் டு சூஸ் தி பெஸ்ட் ஆன்சர்ஸ். ஓகே, நவ் சி அவர் சூஸ் தி பெஸ்ட் ஆன்சர்ஸ் ஆஃப் 8th சாப்டர். லிசன் பண்ணுங்கள், இதை எல்லாத்தையும் நம்மளுடைய அரேஞ்ச் பண்ணி எழுத சொல்கிறாங்க. என்ன என்ன அரேஞ்ச்மெண்ட் அப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, drop of water entering the nephron, எப்படி நெஃப்ரான்ல என்டர் ஆகி நெஃப்ரான்லேருந்து எப்படி வெளியே வருது, யார் யார்கிட்டலாம் என்டர் ஆகுது பை இன் ஆர்டர் அப்படி எழுத சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது யார் ஃபஸ்ட்டு வராங்க, நம்பர் 1 afferent arteriole, then நம்பர் 2 Bowman's capsule, then நம்பர் 3 glomerulus, then நம்பர் 4 proximal tubule, then நம்பர் 5 loop of Henle, then number 6 distal tubule, then number 7 collecting duct, and number 8 is renal pelvis. So 1 2 7 6 3 5 4 8, these are all the real order entering of the water from nephron. Okay, va, nephron la irundhu eppadi enter aagi last ah edhil irundhu release aagudhu abindradhukana order idhu dhaan. Then come to our second questions. சாரி, செகண்ட் க்வெஸ்சன் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒன் வேர்ட் ஆன்சர் தான். தென் கம் டு ஃபிஃப்த் ஒன். ஃபிஃப்த் ஒன் இஸ் ப்ராக்சிமல் கன்வல்யூட்டட் டியூபியூல். இன் விச் செக்மெண்ட் ஆஃப் த நெஃப்ரான் மோஸ்ட் ஆஃப் த ரீஅப்சார்ப்ஷன் ஆஃப் சப்ஸ்டன்ஸ் டேக்ஸ் பிளேஸ். அதிக விதமான ரீஅப்சார்ப்ஷன் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இன் ப்ராக்சிமல் கன்வல்யூட்டட் டியூபியூல். Then the next one, sixth question. சிக்ஸ்த்தில் பார்த்தீங்கன்னா டூ வைஸ் வந்து க்வெஸ்சன் கேட்டிருப்பாங்க, எங்கே வந்து மாலிகுலர் அயான் வந்து ரீஅப்சார்ப் ஆகுது, அண்ட் தென் சொல்யூட் ஃபில்டர் ஆகுது, அப்படி ரீஅப்சார்ப்ஷன் நடக்கலைன்னா அது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு ஒன் மாலிகுலர் ரீஅப்சார்ப்ஷன் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இட் கோஸ் இன் எ பிளட் ஸ்ட்ரீம். அழகாக இதே லைன் ஆன்சர் எழுதிட்டு வேர் டஸ் இட் கோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட் கோஸ் இன் எ பிளட் ஸ்ட்ரீம் ஃபார் ஃபஸ்ட் ஒன். அண்ட் நெக்ஸ்ட் க்வெஸ்சன் பாருங்கள், இஃப் யூ ஃபில்டர்ட் அண்ட் நாட் ரீஅப்சார்ப்டு டியூபியூல், அப்போ ரீஅப்சார்ப்டு டியூபியூல் எங்கே போக மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இட் கோஸ் அலாங் வித் த யூரின். அப்போது அலாங் வித் த யூரின் ஒன்றுமே இல்லை. அப்போ நீங்கள் இந்த க்வெஸ்டினே கண்டினியூ பண்ணி ஒரு சின்ன ஒரு வேர்ட் ஆன்சர் மட்டும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா போதும். தென் கம் டு த நெக்ஸ்ட் ஒன், செவன்த் க்வெஸ்டின், இஸ் நத்திங் பட் த ப்ராக்சிமல் கன்வல்யூட்டட் டியூபியூல், டிஸ்டல் டியூபியூல், அண்ட் ஹென்லிஸ் டியூப். பாருங்கள், விச் செக்மெண்ட் ஆஃப் த சைட் ஆஃப் செக்ரீஷன் அண்ட் ரெகுலேஷன் ஆஃப் ரீஅப்சார்ப்ஷன் ஆஃப் அயான் அண்ட் பிஹெச் ஹோமியோஸ்டாசிஸ் டேக்ஸ் பிளேஸ். எந்த இடத்துல அதிகமான செக்ரீஷன் ரீஅப்சார்ப்ஷன் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இட் கன்சிஸ்ட் ஆஃப் டூ பிளேசஸ், ஏற்கனவே சொன்னது தான், ப்ராக்சிமல் கன்வல்யூட்டட் டியூபியூல், தென் டிஸ்டல் கன்வல்யூட்டட் டியூபியூல், அட் லாஸ்ட் ஒன் நம்மளுடைய யூ ஷேப்பில் இருக்கிற ஹென்லிஸ் லூப். தென் come to our eighth question, it is very important, creatinine. What solute is normally present in the body to estimate GFR human? GFR human la enna solute vandu normally present a irukum, is nothing but the creatinine. Then come to our 11th question. Come to the 11th one, the length of the Henle's loop.
Now remaining length of the Henle's loop. Concentration of the urine depend upon which part of the nephron. Adhukku length of the Henle's loop is the correct answer. Then for the next one, that means for 14th question, urea, the end product of the ornithocycle. இது ornithine cycle சொல்லலாம், urine formation சொல்லலாம். urine formation உடைய end product அப்போ என்னவா இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியா. நெக்ஸ்ட் பாருங்க, இஸ் நத்திங் பட் த நைட்ரோஜனஸ் வேஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். தென் நெக்ஸ்ட் ஒன் பாரு, 15th ஒன், எது வந்து ராங் மேட்ச் அப்படின்னு கேட்குறாங்க. டிசிடி, அப்சார்ப்ஷன் ஆஃப் குளுக்கோஸ், இஸ் நத்திங் பட் த ராங் அப்சார்ப்ஷன். நெக்ஸ்ட் பாரு 16th ஒன், podocytes are the cell present on the, எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தனா இன்னர் வால் ஆஃப் த பௌமன்ஸ் கேப்சியூல். பை இன்னர் வால் ஆஃப் த பௌமன் கேப்சியூல தான் podocytes இருக்கு. தென் கம் டு த குளோமருலார் ஃபில்ட்ரேட். குளோமருலார் ஃபில்ட்ரேட் கண்டெயின் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தனா பிளட் வித்தவுட் பிளட் செல்ஸ் அண்டு ப்ரோட்டீன். பாருங்க, பிளட்டு பிளட் செல்ஸே இல்லாமல் இருக்கு அப்படின்றது சொல்றது. நெக்ஸ்ட் பாரு 18th 19 நமக்கு கிடையாது. தென் நெக்ஸ்ட் ஒன் 20th question, aquaporins is the correct answer. Then 21, angiotensin. And for the 22, alimentary canal. These are all the answers. நெக்ஸ்ட் பாருங்கள் 23rd question. இது மட்டும் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு இருந்தால், லிக்யூட் விச் கேதர்ஸ் இன் த பிளாடர். இதில் ஏ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா குளோமருலார் ஃபில்ட்ரேட். ஃபார் ஏ ஆன்சர் நம்ம மேலே இருக்கிற இந்த வேர்ட்ஸில், இந்த ஏபிசிடியில் இருக்கிற இந்த ஸ்டேட்மெண்ட் யாரோட போயிட்டு பொருந்தும் அப்படின்றது தான் இங்கே நம்ம கொடுக்கணும். அப்போ ஏ லிக்யூட் விச் கேதர்ஸ் இன் ஏ பிளேடர் அப்படின்னு பார்த்தனா யார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா குளோமருலார் ஃபில்ட்ரேட், திஸ் ஒன். அண்ட் த பி ஆன்சர் இஸ் this one also glomerular filtrate. Sorry, A1 is urine, next one is glomerular filtrate, and C is urinary bladder, and D is glomerulus, and E is Bowman cap excretion, and F is Bowman capsule, and G is ureters, and H is micturition, and I is homeostatic, and J is urinary system, and then K is reabsorption, and the last one is pectin system. லாஸ்ட் ஒன். நெக்ஸ்ட்டு 24, 25, 26, இது எல்லாமே வந்து ரிலேட்டட், இந்த நம்மளுடைய இதில் ரெடியூஸ்டு கொஸ்டின்ஸாக வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. என்னென்ன ரெடியூஸ்டு கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன். நெக்ஸ்ட் சாப்டர், சாப்டர் 9. Chapter 9, all of you. In chapter 9, we see about the 9.1 types of movement, locomotion and movement. எப்படி நம்மளுக்கு மூமெண்ட் நடக்குது, இஸ் நத்திங் பட் த பிரசன்ஸ் ஆஃப் மசில் அலாங் வித் த ஸ்கெலிட்டன் அப்படின்றது பார்த்தோம். அப்போ மசில் அலாங் வித் த ஸ்கெலிட்டன்னால என்ன நம்ம உடம்புல நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தேர் ஆர் ஆல் த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மூமெண்ட், இஸ் நத்திங் பட் இதுதான் நம்ம டைப்ஸ் ஆஃப் மூமெண்ட் அப்படின்னு பார்த்தோம். அலாங் வித் த டைப்ஸ் ஆஃப் மசில், என்னென்ன மாதிரியான மசில்ஸ் இருக்குது, ஸ்கெலிட்டனோட ஒன்றாக இருக்கிற மசில்ஸ் என்ன, அண்ட் தென் ஸ்கெலிட்டனோட இல்லாமல் இருக்கிற மசில்ஸ் அந்த மாதிரி. தென் ஸ்கெலிட்டல் மசில் அது மட்டும் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்த்தோம். தென் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ட்ராக்டைல் ப்ரோட்டீன், இஸ் நத்திங் பட் த சுருங்கிறது. தென் மெக்கானிசம் ஆஃப் மசில் கான்ட்ராக்ஷன், கான்ட்ராக்ட் ஆகிறதுனால மசிலில் கான்ட்ராக்ஷன் நடக்கிறதுனால என்ன மாதிரியான மூமெண்ட் நமக்கு நடக்குது. தென் டைப்ஸ் ஆஃப் ஸ்கெலிட்டல் மசில் கான்ஸ்ட்ரக்ஷன், ஸ்கெலிட்டல் மசிலில் கூட கான்ட்ராக்ஷன் நடக்குது அப்படின்றது. தென் டைப்ஸ் ஆஃப் ஜாயிண்ட், இஸ் நத்திங் பட் வெரி இம்பார்ட்டன்ட், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஜாயிண்ட் வி ஹவ் சீன். நம்மளுடைய உடம்புல என்னென்ன இடத்துல ஜாயின்ட்ஸ் இருக்குது, ஜாயின்ட்ஸ் இருக்கிறதுனால தான் நம்மளுடைய உடம்புல ஈஸியாக மூமெண்ட் நடக்குது அப்படின்றதையும் பார்த்தோம். தென் கம் டு சூஸ் த பெஸ்ட் ஆன்சர் ஆஃப் திஸ் சாப்டர். What type of layers is nothing but the mesoderm, and the second one is nothing but the myocytes, and third one is
ஸ்கெலிட்டல் மசில் அட்டாச்சு டு த போன். நமக்கு அட்டாச்சு டு த போன் அப்படின்னாலே இந்த வேர்ட் யூஸ் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், ஸ்கெலிட்டல் மசில் அப்படின்னு. தென் ஃபோர்த் ஒன் இஸ் டெண்டான், அட்டாச்சு டு த போன் பை டெண்டான். தென் த ஃபிஃப்த் ஒன் இஸ் ஃபேசிக்கல், தென் சிக்ஸ்த் ஒன் இஸ் மயோக்ளோபின், அண்ட் செவன்த் ஒன் இஸ் சார்கோமியர் ஏ, அண்ட் த எய்த் ஒன் இஸ் மயோசின், அண்ட் நைன்த் ஒன் இஸ் ஆக்டின், அண்ட் த டென்த் ஒன் இஸ் சார்கோமியர், அண்ட் த லெவன்த் ஒன் இஸ் எபிமைசியம், லெவன்த் ஒன் இஸ் எபிமைசியம், and the 12th one is hinge joint, and for the 13th one pivot joint, and 14th one myosin, and 15th one freely movable joint, 15th one is freely movable joint, and 16th one is gut, and the 17th one is hip bone, 17th one is hip bone, and the last 18th one is girdles and their limbs, girdles and their limbs, 19th one is amoeboid, and the 20th one is olecranon process. Remaining ellame short answers, question answer. Now come to the next chapter 10. We see about remaining only the four topics. One is neural system, because we see about the neural control and coordination. So the first topic is neural system, and the next one is very important topic, central neural system, and the 10-point why is the reflex action and the reflex arc, and the last one is sensory reception and processing. Very important lesson அப்படின்னு சொல்லலாம், very easiest lesson அப்படின்னு சொல்லலாம். Come to the choose the best answer. And the second one is sensory nerve afferent, and the third one is acetylcholine Q CA plus plus. Acetylcholine, P is acetylcholine and Q is CA plus plus. B concentrate, ஏன்னா அசிட்டோகோலைன் இருக்கும்போது சோடியம் வரக்கூடாது. ஸோ அசிட்டோகோலைன் CA plus plus. Then the fourth one is cell B is concerned, is nothing but the C option. Cell B is concerned with the color vision in bright light, and the fifth one is A. A-ல என்ன சொல்றாங்க பாரு, both assertion and reason are true, reason is the correct explanation. அப்ப கொடுத்திருக்க explanation வந்து கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு பாருங்க, the imbalance in the concentration of sodium, potassium and protein generate action potential. அப்போது சோடியம் பொட்டாசியம் இது எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா ஆக்ஷன் பொட்டென்ஷியலை சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆக்ஷன் பொட்டென்ஷியல் மீன்ஸ் டு மெயின்டைன் த அன்இக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் சோடியம் அண்ட் பொட்டாசியம். அப்போது சொல்கிற ரீசன் வந்து கரெக்ட். இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா த நியூரான் அண்ட் த எலக்ட்ரிக்கல் எனர்ஜி. நெக்ஸ்ட் பாரு, சிக்ஸ்த் ஒன் ஆப்ஷன் ஏ செரிபெல்லம் இஸ் த கரெக்ட் ஆன்சர். தென் செவன்த் ஒன் மெடுல்லா ஆப்ளங்கேட்டா, and the eighth one A, this is the correct matching pair, and the ninth one potassium, and the 10th one D. A neuron is the polarized only when the outer surface of the axonal membrane process negative charge and its inner surface is positively charged. So D is the correct answer, and the 11th one
See, increased energy output for nerve impulse conduction. And the 12th one, B is the correct answer, correct matching. And the 13th one, D. Its pathway always involves four neurons. And the 14th one, hyperpolarization. 14th one, B is the correct answer, hyperpolarization. Then come to next chapter, chapter 11. Okay, in the 14th chapter is nothing but the chemical coordination and integration. We see about the two topics, one is endocrine gland and hormones, and another one is human endocrine system. அப்போ நிறைய டைப்ஸ் ஆஃப் எண்டோக்ரைன் கிளான்ஸ் பற்றி தான் நம்ம இந்த லெசன்ஸில் பார்க்குறோம். வாட் ஆர் ஆல் த இன்வால்வ்ஸ், எண்டோக்ரைன் கிளான்னா என்ன, எக்ஸோக்ரைன் கிளான்லாம் என்ன, பிளட்டு கூட ஒர்க் ஆகுதா, வேர் இட் ப்ரெசன்ட், எப்படி ப்ரொடியூஸ் ஆகுது, இது எல்லாத்தையும் தான் நம்ம இந்த லெசனில் பார்க்குறோம். ஸோ கம் டு த சூஸ் த பெஸ்ட் ஆன்சர் 213. B answer, homeostasis. And the second one is parathyroid and adrenal. Third one is insulin. And the fourth one is follicle stimulating hormone. Fourth one is follicle stimulating hormone. And the fifth one is FSH. Fifth one is FSH. And the sixth one is goiter. And for 7th one, thymus. And the 8th one, A, testosterone is produced by latex cell under the influence of luteinizing hormone. A is the correct answer. And for the 9th one, gigantism. 9th one, gigantism is the correct answer. And for the 10th one, cancer of thyroid gland. And last one, 11th question, axons of neurohypophysis. And for the last 12th one, D, cortisol and aldosterone are steroid hormone. What are the two types of steroid hormone is nothing but the 2-mark question also. Then 13th one is C answer. Then the remaining questions were question answers. It is very easy for you to read and prepare. Come to last chapter. Trends in economic zoology. இது இன்றைய டேஸில் இன்னும் புதுசு புதுசாக டேலண்ட்டாக மாறிக்கிட்டு வர டாபிக் இது, ட்ரெண்ட்ஸ் இன் எக்கனாமிக் ஜூலஜி. வி சி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டாபிக்ஸ் லைக் ஸ்கோப்ஸ் ஆஃப் ஜூலஜி, வெர்மிகல்ச்சர், செரிகல்ச்சர், அப்பிகல்ச்சர், லேக் கல்ச்சர், ஆக்வாஃபோனிக்ஸ், ஆக்வா கல்ச்சர், அனிமல் ஹஸ்பண்டரி. ஸோ எக்கனாமிக்கலாக எப்படி வந்து நமக்கு கேஷ், நமக்கு ப்ரொடக்ஷனுக்காக எப்படி நம்ம ஜூலஜியில் இன்வால்வ் ஆகியிருக்கோம். இன்கேஸ் நம்ம பிளான்ட்டில் நிறைய எக்கனாமிக் ஜூலஜி பார்த்துருப்போம். நிறைய டைப்ஸ் ஆஃப் பிளான்ட் வேர் இன்வால்வ் இன் த ப்ரொடக்ஷன் ஆஃப் மெனி கிராப்ஸ் அப்படின்னு. அப்போ அதே மாதிரியே ஜுவாலஜிலையும் வாட் ஆர் த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அனிமல்ஸ் வேர் இன்வால்வ் இன் கல்ச்சர் பார்த்தீங்கன்னா, இப்போ அப்பிகல்ச்சர், செரிகல்ச்சர், இப்போ ஃபிஷ்ஷு, ப்ரானு, இது எல்லாமே வந்து ஃபுட்டுக்கு நிறையா யூஸ் ஆகுது. ஸோ அப்போ ஜுவாலஜியை நம்ம எக்கனாமிக்கலாக பார்க்கலாம் அப்படின்றது தான் இந்த லெசனில் பார்த்தோம். ஸோ கம் டு சூஸ் த பெஸ்ட் ஆன்சர். Come to the first one, C and D are the correct. What is C and D? Parunga, give porosity, aeration and moisture holding capacity. And the next one is degradation of non-biodegradable solid waste. Which one of the following is not related to vermiculture? Vermiculture means is nothing but the culture of
எர்த்வம். அப்போ எர்த்வம்க்கே சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம் எது அப்படின்னு பார்த்தனா இங்கே எதை சொல்கிறாங்க, சி அண்ட் டி. தென் ஃபார் த செகண்ட் ஒன், யூட்ரில்லஸ். யூட்ரில்லஸ் இஸ் த கரெக்ட் ஆன்சர் ஃபார் த செகண்ட் ஒன். யூட்ரில்லஸ் இஸ் த கரெக்ட் ஆன்சர். அண்ட் ஃபார் த தேர்ட் ஒன், சி. அண்ட் ஃபார் த ஃபோர்த் ஒன், அட்டாக்கர்ஸ் ரெசினி. அட்டாக்கர்ஸ் ரெசினி இஸ் த கரெக்ட் ஆன்சர். அண்ட் ஃபார் த ஃபிஃப்த் ஒன், சி. அசர்ஷன் அண்ட் ரீசன் இஸ் கரெக்ட், பி ரிலேட்டட். அண்ட் த சிக்ஸ்த் ஒன், அப்பிகல்ச்சர். அப்பிகல்ச்சர், ரியரிங் ஆஃப் ஹனிபீஸ். தென் செவன்த் ஒன், சி. செக்ரீட்ஸ் லாக்ஸ் ஃப்ரம் த ஹிண்ட் எண்ட் ஆஃப் த பாடி. தென் எயித் ஒன், சி. A combination of vermiculture and hydroponics. Then ninth one, crustacea. Ninth one is crustacea. Then tenth one, C. Raising and capturing fishes in fresh water. Then 11th one, capture fishery. So don't consider as a culture fishery, it is capture fishery. Then 12th one, clearing of vines. And the 30th one is animal husbandry in the science. இதில் poultry production depend upon என்னென்ன பீரியட் அப்படின்றது இது ஒரு பிக் க்வெஸ்டின் ஆன்சராக நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுற மாடலில் கொடுக்க வேண்டியது இருக்கு. யூ கேன் சீ இட் இன் யுவர் புக் ஆல்சோ, இன் யுவர் ரைட் சைட் பேஜ் ஐ திங்க். தென் 14th one, ornamental breeds, silky. Okay, so we see about all the one marks, nothing but the choose the best answer up to 7 to 12 chapter we see today. And the one more thing I want to see is, what are all the reduced questions in our syllabus from chapter 1 to 12? Okay ma, these are all the reduced syllabus in our chapter from chapter 1 to 12 I given. இதில் இருக்கிறது எல்லாமே நான் கொடுத்துருக்கிற நம்பர் ஆஃப் க்வெஸ்டின்ஸ் எல்லாமே ரெடியூஸ்டு. தட் மீன்ஸ் இந்த க்வெஸ்டின்ஸ்லாம் வந்து கிடையாது. இன்கேஸ் இந்த க்வெஸ்டின்ஸ் கிடையாது அப்படின்னு நான் உங்களுக்கு கொடுத்துருந்தாலும், இதில் வர சூஸ் த பெஸ்ட் ஆன்சர்ஸ்க்கு, தட் மீன்ஸ் ஒன் மார்க் க்வெஸ்டின்ஸ்க்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. கிவ் இம்பார்ட்டன்ஸ் ஒன்லி டு யுவர் ஆன்சர்ஸ், க்வெஸ்டின் ஆன்சர்ஸ், நத்திங் பட் த 3 மார்க், 5 மார்க் ஆர் 2 மார்க், தட் திங்ஸ். இதில் சூஸ் த பெஸ்ட் ஆன்சர்ஸ் இருந்தது அப்படின்னா யூ மஸ்ட் ரீட் தட் திங்ஸ். அந்த அளவுக்கு நம்ம இன்டர்னல் மார்க் போயே ஆகணும். ஓகேவா? ஃப்ரம் சாப்டர் 1 to 12 ஐ கிவ் ஆல் த ரெடியூஸ்டு க்வெஸ்டின்ஸ் ஃப்ரம் ஜுவாலஜி அப் டு யூனிட் 1 to யூனிட் 5. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் திங் ஐ ஹாவ் டு இன்டிமேட் ஒன் இஸ், நம்மளுடைய ரிவிஷன் பார்த்தீங்கன்னா 1.5 days டைம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய ரிவிஷன் இருது அப்படி செகண்ட் ரிவிஷனாக இருந்தாலும், நம்ம எக்ஸாமில் இருந்து கண்டக்ட் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா ஃபுல் போர்ஷன். ஸோ ஃபுல் போர்ஷன் அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா, சாப்டர் 1லேருந்து சாப்டர் 12 வரைக்கும் படிக்கணும். வி ஆல்ரெடி ரிவைஸ்ட் அபவுட் த சாப்டர் 1 to 6. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு திங் நீங்கள் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா ஃப்ரம் 7 to 12 வரைக்கும். 7 to 12 நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ரீட் த பிக் க்வெஸ்டின்ஸ் ஃபஸ்ட். பிக் க்வெஸ்டின்ஸ் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா, அக்கார்டிங் டு யுவர் க்வெஸ்டின்ஸ் நீங்கள் பிக் க்வெஸ்டின்ஸ் படிக்கிறீங்கன்னும் போது அதுலேயே ஒரு சில ஷார்ட் ஆன்சர்ஸ் கவர் ஆகுது. ஓகேவா? ஸோ அப்போ பிக் க்வெஸ்டின்ஸ்க்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கிறீங்க. பிக் க்வெஸ்டின்ஸ் ஒரு ஹாஃப் டேயில் ஃபினிஷ் பண்ணுறீங்க அப்படின்னா, ரிமைனிங் இருக்கிற 6 chapters இருக்கிற ஷார்ட் ஆன்சர்ஸ் படிச்சுடுங்க. தென் டு த நெக்ஸ்ட், அடுத்த டேக்கு நீங்கள் சாப்டர் 1லேருந்து 6 வரைக்கும் இருக்கிற ரிவிஷன்ஸ். தட் மீன்ஸ் நத்திங் பட் த க்வெஸ்டின் ஆன்சர்ஸ். ஃபஸ்ட்டு க்வெஸ்டின் ஆன்சர்ஸ் எல்லாத்தையும் நல்லா தரோ பண்ணிவிட்டு, லாஸ்ட்டாக வந்து 1 மார்க்குக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஃபுல்லாக படிங்க. ஸோ ட்ரை டு ரீட் ஆல் த புக் பேக் 1 மார்க். புக் பேக் 1 மார்க்கு எதையுமே மிஸ் பண்ணாதீங்க. போர்ஷன் ரெடியூஸ் ஆகிருக்கு, இந்த க்வெஸ்டின் ரெடியூஸ்டில் இருக்குது, அதனால் இந்த 1 மார்க் வேணாம் அப்படின்னு சொல்லாதீங்க. ஸோ ஆல் த பெஸ்ட் ஃபார் யுவர் ஃபுல் மார்க் எக்ஸாமினேஷன். தேங்க் யூ. Character, knowledge, confidence. SRK Higher Secondary School. Curriculum Parkhouse. I love my school. SRK. Best of the best is SRK. Bright future means SRK. Quality education. SRK. Knowledge forever, last forever. Kids to friends to see the culture. Lovely teachers stand for wisdom. Best of the best is SRK. Bright future means SRK.
admission is going on from pre-KG to 12th standard. Group A1A, Maths, Physics, Chemistry, Biology. Group A1B, Physics, Chemistry, Computer Science and Biology. Group A2, Maths, Physics, Chemistry and Computer Science. Group A3, Accountancy, Economics, Commerce and Computer Application. SRK Higher Secondary School, 45/7, Dillianur Main Road, Karikalambakkam, Puducherry 7.